sunfarms நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் வீடியோ பதிவில் நம்ம ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய மாடு வந்து நல்ல ஹெச்சபிள், நல்ல ஹை குவாலிட்டி ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு வந்து ஒரு 6 நாட்கள் ஆகிருக்குதுங்க. காலையில் வந்து ஒரு 7 லிட்டரும், சாயந்தரம் ஒரு 6 லிட்டரும், கன்றுக்குட்டி குடித்ததுவாகவே ஒரு நாளைக்கு வந்து 13 லிட்டர் கறவை இருக்குதுங்க. இன்னும் ஜாஸ்தியாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கிடாரி கண் போட்டிருக்குதுங்க. கன்றுக்குட்டியும் வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக நல்ல லட்சணமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட முழு தகவல் உள்ள வீடியோ வந்து நம்ம சேனல் ஆடி போஸ்ட் பண்ணிக்கிறேங்க. அந்த லிங்க் வந்து உங்களுக்கு முதல் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க.